ஹாய் நண்பா, வெல்கம் டு பவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போது ஒரு 5 இன்ட்ரெஸ்டிங்கான வெப்சைட்ஸ் தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது இன்ட்ரெஸ்டிங் வெப்சைட்ஸ்னு மட்டும் சொல்ல முடியாது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான சைட்ஸும் இருக்குது, என்டர்டைன்மெண்ட்டான சைட்ஸும் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான், வீடியோ கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பா, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வெப்சைட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் எர்த். கூகுள் எர்த் கிட்டத்தட்ட கூகுள் மேப்ஸ் மாதிரியே தான், ஆனால் கூகுள் எர்த்தில் ரொம்ப அட்வான்டேஜஸ் உங்களுக்கு இருக்குது. கூகுள் எர்த்தில் என்ன அட்வான்டேஜஸ்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் அக்யூரேட்டாக பார்க்குற பிளேசஸ் எல்லாமே நீங்கள் கேஷுவலாகவே பார்க்கலாம். ஆனால் கூகுள் மேப்பில் அந்த மாதிரி பார்க்க முடியாது. உலகத்தில் இருக்க எல்லா பிளேஸுமே நீங்கள் அக்யூரேட்டாக பார்க்கலாம் இந்த கூகுள் எர்த்தில். நான் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்தியா நீங்கள் டைப் பண்ணுறேன், இந்தியா டைப் பண்ணேன், இந்தியா லொக்கேஷன் நோக்கி அந்த கூகுள் எர்த் மேப் கூட்டிகிட்டு போகும் பாருங்கள். இப்போ இது என்ன பெரிய அட்வான்டேஜாக இந்த கூகுள் எர்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் இது இன்னுமே ஜூம் பண்ணிக்கிட்டே போகலாம் இந்த கூகுள் எர்த் மேப்பில். பாருங்கள், நான் தமிழ்நாடை நோக்கி ஜூம் பண்ணிக்கிட்டே வரேன். இப்போ தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊருமே இதில் காட்டியிருக்குது. இன்னும் ஜூம் பண்ணுறேன் கொஞ்சம். தருமபுரி, அரூர், ஏற்காடு. இப்போ ஏற்காடை ஜூம் பண்ணி நான் போகிறேன். இப்போ ஏற்காடு ஜூம் பண்ணி இருந்துச்சு. இது இந்த மான்ஃபோர்ட் ஸ்கூல். நம்ம ஏற்காட்டில் மான்ஃபோர்ட் ஸ்கூல் தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. மான்ஃபோர்ட் ஸ்கூலுக்குள்ளே நீங்கள் போயிருப்பீங்கன்னு தெரியல, ஆனால் இந்த மேப்லேயே மான்ஃபோர்ட் ஸ்கூல் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இது 74% அக்யூரேசி தான் இப்போ இருக்குது. இன்னுமே 100% அக்யூரேஸ் ஆனால் இன்னும் நீங்கள் ஜூம் பண்ணி கூட உள்ளே போகலாம். ரொம்ப அக்யூரேட்டாக காட்டக்கூடிய ஒரு மேப் தான் இந்த கூகுள் எர்த். பாருங்கள், நான் மான்ஃபோர்ட் ஸ்கூலோட ப்ளே கிரவுண்ட்குள்ளே போயிட்டேன். இது ஃபுல்லாகவே மான்ஃபோர்ட் ஸ்கூல் தான். மான்ஃபோர்ட் ஸ்கூல், கேப்பிள், மான்ஃபோர்ட் ஸ்கூல், சென்ட் ஆனிஸ் கன்வெர்ட். இது ஃபுல்லாகவே மான்ஃபோர்டோட கிரவுண்டு தான். உங்களுக்கு இந்த மேப்பில் பார்க்கும்போது கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இது ஏற்காட்டில் இருக்கிற ஒரு ஜூமிங் பொசிஷன். இன்னும் நான் ஜூம் பண்ணிட்டே உள்ளே போய்கிட்டே இருப்பேன். இதில் இன்னும் ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படி ஜூம் பண்ணி கூட பார்க்கலாம். இந்த லேண்ட்ஸ்கேப்பில் ஜூம் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சூப்பரான ஒரு வெப்பேஜஸ் தான் இது. இந்த வெப்பேஜஸை எப்படி கிரியேட் பண்ணியிருப்பாங்க எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. நீங்கள் உள்ளே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெப்பேஜஸை சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய வெப்சைட் நேம் வந்து சாஃப்ட் மூன். இந்த சாஃப்ட் மூனில் வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் சவுண்டு மட்டும்தாங்க. வெறும் சவுண்ட்ஸ் மட்டும்தான் இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் வரும். நான் ப்ளே பண்ணுறேன். மழை பெய்கிற மாதிரி, அப்புறம் மின்னல் அடிக்கிற மாதிரி, காற்று அதிகமாக வர மாதிரி, மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது பறவைகளோட சத்தம் எப்படி இருக்கும், அப்புறம் கரண்ட் போனால் டிவியில் வர சவுண்டு, இது மட்டும்தான் இந்த வெப்சைட் இப்போ கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா அதிகமாகவே உங்களுக்கு சவுண்ட்ஸ்லாம் கிடைக்கும். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போ மழை பெஞ்சிருக்க மாதிரி சவுண்டு கேட்குது. அடுத்து நான் கொஞ்சம் இடி இடிக்கிற மாதிரி கொஞ்சம் சேர்த்து வைக்கிறேன் சவுண்ட்ஸை. மழை பெஞ்சு இடி இடிச்சிருக்கிற மாதிரி சவுண்டு வரும். இப்போ சவுண்ட்ஸ் ஹெவியாக அப்படியே காற்றல அடிக்கிற மாதிரி சவுண்ட்ஸ்லாம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நெருப்பு கொஞ்சம் அதிகமாக வைக்கிறேன். மழை பெஞ்சிருக்கும் போது இடி இடிச்சிருக்கும் போது காற்று இருக்கும்போது நெருப்பு குளிர் காஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சவுண்ட்ஸ் ரெஃப்ளெக்ஷன் கொடுத்துருக்காங்க இதில். இப்போ மழை பெஞ்சிருக்கும் போது பறவைகள் சத்தம் தான் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நேச்சுரலாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சத்தம் எல்லாத்தையுமே நம்ம கேட்டிருப்போம். நைட்டு தனியாக இருக்கும்போது இந்த சத்தம் நம்ம நிறைய வாட்டி கேட்டிருப்போம். வில்லேஜ் சைடெலாம் நடந்து போய்ட்டுருப்போம், உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ மழை வந்தோடனே ஒரு விஷயம் என்னென்னா கரண்ட் போனே டிவியில் வர சவுண்டு இதாக தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய சவுண்ட்ஸ் இங்கே உள்ளே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாஃப்ட்வேர் பேஜில் லாகின் பண்ணிட்டா உள்ளே போனால் நேச்சுரலாகவே நிறைய சவுண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. இன்றைக்கி மூணாவதாக பார்க்கக்கூடிய வெப்சைட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எமோஜிஸ். இந்த வெப்சைட்டோட உண்மையான நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா copycharacter.com CC எமோஜி தான். இந்த நான் வச்ச நேம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எமோஜிஸ். உங்களுக்கு எமோஜிஸ், ஆரோஸ், சிம்பிள்ஸ், கரன்சி, நம்பர்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், பஞ்சுவேஷன், லெட்டர்ஸ், பாப்புலர்ஸ் இந்த மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் இந்த வெப்சைட்ஸில். மேபி நம்ம மொபைலுக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், சில மெசேஜஸ்லாம் சென்ட் பண்ணிட்டு இருப்போம். அப்போ நம்மளுக்கு எமோஜிஸ்லாம் கிடச்சிடும். ஆனால் பிசிக்கு நம்ம ஒரு எம்எஸ் ஆஃபீஸில் டைப் பண்ணிருக்கும் போதோ இல்லை வேர்டில் டைப் பண்ணிட்டு இருக்கும்போதோ நம்மளுக்கு இந்த மாதிரி எமோஜிஸ் கிடைக்காது. அதுக்கு இந்த வெப்சைட் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த copycharacter.comல எமோஜிஸ் இருக்குது, ஆரோஸ் இருக்குது, சிம்பிள்ஸ் இருக்குது, கரன்சி இருக்குது, நம்பர் இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, பஞ்சுவேஷன் இருக்குது, லெட்டர்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு சிம்பிள்ஸ், நம்ம சூப்பரான சிம்பிள்ஸ் எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கரன்சிஸ் இருக்குது, நம்பர்ஸ் இருக்குது,
இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த வெப்சைட் சொல்ல போனால். நிறைய பேர் இதுக்கு ஒரு சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி இந்த பன்ச்சுவேஷன்ஸ்க்கு அப்புறம் லெட்டர்ஸுக்கு எமோஜிஸ்க்கு நிறைய சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறீங்க. அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி வரும். நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் வேர்டில் பேஸ்ட் பண்ணி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறத நீங்கள் தாராளமாக வேர்ட்லேயோ இல்லை வேர்ட் பேட்லேயோ நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். ரொம்ப சூப்பரான ஒரு வெப்சைட் இது காப்பி கேரக்டர். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 4ஆவதா பார்க்கக்கூடிய வெப்சைட் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்ஸ்பிளாஷ் ஃபோட்டோஸ் ஃபார் எவ்ரிஒன். இந்த ஃபோட்டோஸ் ஃபார் எவ்ரிஒன்ல உங்களுக்கு எல்லா ஃபோட்டோஸுமே கிடைக்கும். ஹை ரெசல்யூஷன் ஹெச்டி பிக்ஸில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நான் வால்பேப்பர்ஸ்குள்ளே போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வால்பேப்பர்ஸ்குள்ளே போனேன். ஹெச்டி பிக்ஸில் உங்களுக்கு எல்லா வால்பேப்பர்ஸுமே இருக்குது. ரொம்ப ஹெச்டியாக இருக்குது. இப்போ இந்த உல்ஃபோட பிக்ஸ்குள்ளே போகிறேன். இது பார்த்தா செம்ம ஹெச்டியாக இருக்குது. உங்களுக்கு இது டவுன்லோட் ஃப்ரீ தான். நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிக்ஸ் இதில் இருக்குது. நீங்கள் வேணால் போய் உள்ளே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பிக்ஸ் எல்லாமே. நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே டெக்னாலஜின்னு டைப் பண்ணுறேன். டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட எல்லா பிக்ஸுமே இதில் கிடச்சின்னு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் மட்டும் 5.5K ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்கள் இதில் இருக்க பிக்ஸ் எல்லாமே உங்களோட ப்ரொஃபஷனலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது எல்லாமே நான் காப்பிரைட்ஸ் இமேஜஸ் தான். நீங்கள் ப்ரொஃபஷனலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ரொம்ப ஹெச்டியான ஹை ரெசல்யூஷனான பிக்ஸ்ன்னு கரெக்டாகவே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட் தான் இது. இன்றைக்கி லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வெப்சைட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூஆர் கெட்டிங் ஓல்டில் என்ன ஒரு ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏஜை கரெக்டாக கால்குலேட் பண்ணி சொல்லும். அதான் யூஆர் கெட்டிங் ஓல்டு. சில பேருக்கு எண்டோட இயரில் பிறந்திருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த ஏஜா அந்த ஏஜான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். இதுக்காக சில பேர் அப்ளிகேஷனாக டவுன்லோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. அது ஃபுல்ஃபில்லாக இருந்திருக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த யூஆர் கெட்டிங் ஓல்டில் சூப்பராக சொல்லியிருக்காங்க. இப்போ நான் டேட் கொடுக்குறேன். 31/12/2000 கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வருஷத்தோட கடைசி தான் இந்த டேட் ஆஃப் பர்த். இப்போ இவனுக்கு வயசு 19 20 ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் உங்களுக்கு கொடுத்துக்கோ, நீங்களாக இருந்தால் உங்களுக்கு கொடுத்துக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கோ கொடுக்குறேன். ரொம்ப அப்ராக்சிமெண்ட்டாக ஒரு கால்குலேஷன் போட்டு சொல்லிடுவோம். யூஆர் கெட்டிங் ஓல்ட் டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 31/1/2000. ஓகே, யூஆர் ஏஜ் 19 years 9 months 28 days ஓல்டு டுடே. அதாவது 19 வயசு தான் ஆகுது. 9 மாதம் 28 நாள்னு அதில் காட்டிடுச்சு. ரொம்ப அப்ராக்சிமெண்ட்டாக 7241 டேஸ் ஓல்டுன்னு காட்டிடுச்சு. இது ஓகே. இது ரியல் தான். 19 years ஓல்டு தான் இப்போ இந்த பையனுக்கு ஆகுது. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஹார்ட் பீட்டுன்னு அப்ராக்சிமேட் காட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் அப்ராக்சிமேட் காட்டும். அடுத்து நிறையா நீங்கள் பிறந்து இது வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஆகுதுன்னு, அதாவது இந்த பூமியில் எத்தனை மணி நேரம் வாழ்ந்துட்டீங்கன்னு அப்ராக்சிமேட்டாக காட்டும். இது உண்மையான எனக்கு தெரியல, ஆனால் இது கண்டிப்பாக உண்மை தான். சப்போஸ் இது உண்மையாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபன்னியான கமெண்ட்டை நான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெப்சைட் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பா, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருவேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு வீடியோ பிடிச்சினா அப்படியே கீழே தம்ஸ் அப் இருக்கும், தம்ஸ் அப் பண்ணிக்கோங்க. இந்த 5 வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே பிளாகில் வச்சிருக்கேன். நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்கோங்க. இந்த 5 வெப்சைட்டில் உங்களுக்கு எந்த வெப்சைட் ரொம்ப பிடிச்சிருக்கோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். டெக்னாலஜி ஷோ அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சேனலை கண்டினியூ ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.